பெஸ்ட் வியூ பாயிண்ட் ஆஃப் இந்த பாலமலை இருக்குல்ல, பாலமலை இருக்க இடத்துல அப்படிதானே ரெண்டு மலை பெரிய மாதிரி ஒரு இடத்துல ஸ்டாப் போட்டு குடிச்சிட்டீங்களா? இந்த பச்சையா இருக்க மரத்துல நடுவுல மொட்டை மரம் இருந்துச்சு, அழகா இருக்கும் வியூ. பச்சையா இருக்க மரத்துல மொட்டையா இப்போ இங்க இவ்வளவு பச்சை பச்சையா இருக்குதுல்ல, சென்டர் ஏதாச்சும் மரம் காஞ்சின்னு ஏதாச்சும் ஒரு மரம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்க்கும்போது செமையா இருக்கும். போட்டோ எடுக்கலாம். நம்ம ஊருக்குள்ள வந்துட்டோம். அதான் கடைசி அந்த ஆறு நல்லா இருக்கு. அந்த ஃபால்ஸ் மாதிரி பத்தி ஒண்ணு கண்டே பிடிக்க முடியல இந்த ஊருக்குள்ள. உள்ள இருக்குமோ? ஊருக்கு போயிட்டு பண்ணணும் இருக்குமோ? ஒரு மீட்டிங் இருப்பேன். இங்க ஒரு சாவி இங்க தானே இருக்கு. அப்போ நம்ம வண்டி சாவியே காணோம். நம்ம வண்டி புரியல. ஆறு நடிக்கிற பத்தியா ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் அந்த மாதிரி ஒரு வீட்டுல இருந்தா கூட ஜாலியா இருக்கும்டா. வைப் பண்ணது மட்டும் அந்தரவாய் சரக்கு இருக்குது. அவ்வளவுதான். அந்த அவனுக்கு வைப்பாவே இருக்குது. சரக்கு அடிக்க தப்புன்னு சொல்லல, ஒரு சின்ன வயசுல வைபா அடிக்கணும். ஒரு ஃபங்க்ஷன் அப்போ நீ அடி ஒரு சரக்கு அடிக்கும் போது அப்படியே சைடிஸ் அதிகமா இருக்கணும். அப்படியே பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு டைம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். கரடு மூடான பாதைகளும் மொத்த மரங்களும் சாம்பல் மேடுகளும் சூழும் புகை மண்டலம் விட்டு பொந்து விழுந்த சாம்பிரபு இல்ல சாம்பிரபுக்குள்ள பொந்து நெஞ்சே ஒரு பொந்து. சாம்பிரபு நெஞ்சே பொந்து மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுமா? வேணாம். This is gear. நியூட்ரலே போட்டு ஓட்டு. ஆமாண்டா ஆப்பண்டா. ஊரே வரும். ஆனா கேமரா வச்சுக்கீங்க ரெண்டுமே ஃபோக்கஸ் ஆகும். சார் வந்து ஜாலியா இருக்காங்க. பாவம்டா. அடுத்த மாசம் ஒரு டைம் ஸ்டே அடிச்சிடலாம். அடுத்த மாசம் திருப்பி போன ஸ்டே அடிக்கிறோம். தரமான ஸ்டே வரும். I will drive it. I will drive.